ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பட்டர் பன். வாங்க பார்க்கலாம். இப்போ பட்டர் பன்னுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சூடான பால் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சூடுனா கை பொறுக்கிற அளவுக்கு தான். இங்கே பாருங்கள், வெது வெதுப்பான சூடுன்னு சொல்லுவாங்களா, அந்த சூடு தான். கை நம்ம விட்டால் சுடக்கூடாது, அந்த அளவுக்கு தான். இந்த வெதுவெதுப்பான பாலில் 1 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் ஈஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதை அப்படியே நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருங்க. வெதுவெதுப்பான பாலில் தான் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகும். அதனால தான் நம்ம வெதுவெதுப்பான பாலில் சேர்க்குறோம். ரொம்ப சூடாக இருந்தாலும் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகாது. ஸோ நீங்கள் வெதுவெதுப்பான பால்லையே பண்ணுங்கள். இப்போ ஒரு 5 to 10 மினிட்ஸ் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகட்டும். இதை மூடி வச்சுருங்க. பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆன பிறகு சுற்றி ஃபோமியாக இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னு. அடியில் சுகர் இருக்கும், அதனால் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு முட்டை, 2 டேபிள் ஸ்பூன் சுகர், 1 கப் மைதா. நான் இதுக்கு 1 கப் மைதா எடுத்திருக்கேன். இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்ல மாவை பசந்தாச்சு. மாவு ஒட்டி பிடிக்குது. இதுக்காக நம்ம என்ன பண்ணிடலாம்னா 1 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்காக ஆயில் சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான். இப்போது இந்த மாவை கிச்சன் மேலே ஒரு கவுண்டர் டாப்பில் வச்சு நல்லா ஒரு 5 to 10 மினிட்ஸ் நல்லா பசையுங்க. அடியில் கொஞ்சம் மாவு தூவிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். பாருங்கள், மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒட்டாத வரைக்கும் மாவை நல்லா ஒரு 5 to 10 மினிட்ஸ் நல்லா இப்படி உருட்டுங்க. இப்போ நம்ம இதை பாருங்கள், இதை ஒரு பவுலில் போட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிடலாம். எண்ணெய் தடவி ஒரு 1 to 1.5 மணி நேரம் மூடி வச்சிடலாம். பாருங்க, 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் கூட இதை அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்க எவ்வளோ ப்ளஃபியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிடலாம். இப்போது இதை நம்ம சின்ன சின்ன பாலாக உருட்டியாச்சு. இதை நம்ம உள்ள இப்படியே மடக்கணும். பாருங்க, அப்படியே கொஞ்ச நேரம் பண்ணுங்க. அப்புறம் இப்படியே தட்டை பண்ணிடுங்க. இப்படியே எல்லாத்தையும் பண்ணிடுங்க. பாருங்க, இப்படியே எல்லாத்தையும் ரவுண்டாக உருட்டியாச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் லைட்டாக பட்டர் தடவி வைக்கலாம். இப்போ ஒரு ஈரத்துணியை பிடிச்சி ஒரு 1/2 hour இதை மூடி வச்சிடலாம். இப்போ பட்டர் பன்னுக்கான பட்டர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை பிளெண்டர் வச்சு கூட செய்யலாம். நான் கையிலே செய்கிறேன். 1/2 கப் சுகர் பவுடர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பீட் பண்ணிகிட்டே வாங்க. இன்னொரு தடவை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பீட் பண்ணுங்க. பாருங்கள், பட்டர் பண்ணுக்கான பட்டர் நல்லா ரெடி ஆயிடுச்சு.
சுகர் பவுடரோட சேர்ந்து. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மூடி வச்சதை இப்போ வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். நாம் இப்போ பண்ணை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இந்த டோவை நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் வந்து மிதமான ஹீட்டில் வைங்க. இந்த பண்ணை நீங்கள் மீடியம் ஹீட்லேயே ஃப்ரை பண்ணுங்க. அப்போ தான் வந்து உள்ள வேகும், வெளியிலையும் ப்ரௌன் கலரில் மாறும். இல்லாட்டா சீக்கிரமாகவே வெளியில் கலர் மாறிடும், உள்ளே வந்துட்டு வேகாது. பாருங்க, அடியில் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து மாற்றி போட்டுடலாம். பாருங்க, பண்ணு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, பண்ணு நல்லா வந்துருச்சு. நம்ம இப்போ வந்து இதே மாதிரி மற்றதையும் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ மீதி உள்ளதையும் நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்க, பண்ணு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதுக்குள்ள பட்டர் வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பண்ணு ஆறட்டும். இப்போ இந்த பண்ணை நாம் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக ஃபுல்லாக கட் பண்ணாதீங்க, ஒரு பாதி வரைக்கும் கட் பண்ணுங்க. பாருங்க, பண்ணு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச பட்டரை உள்ளே வைக்க போகிறோம். பட்டர் அப்படியே பேஸ்ட் பண்ணிடுங்க. இப்படியே மற்ற எல்லா பண்ணுக்கும் வச்சிடலாம். பாருங்க, பட்டர் எல்லாம் உள்ள வச்சிட்டோம். பாருங்க, பன் எவ்வளவு சூப்பரா ரெடி ஆயிருக்குன்னு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பட்டர் பன் செஞ்சதை பார்த்துருப்பீங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்குரிய பெல் பட்டனை ஒரு டீ அடிச்சிருங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுக்கான டிப் என்னென்னா, வானொலி குக்கரில் கறி பிடிச்சிருந்துச்சுன்னா அது உங்களுக்கு கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் உப்புத்தூள் போட்டுட்டு நல்லா தேய்ச்சிங்கன்னா கறியெல்லாம் வந்துடும். நன்றி.